ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான கார், பைக், ஜீப் இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலாக கொடுத்துட்ருக்காங்க. அது எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஹெச் கிட்ஸ் கார்னர். இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் கருமண்டபம்ங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இவங்களோட கார்ஸு, பைக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பார்க்கவே சூப்பர் கலெக்ஷனாக வச்சுருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன பைக் இருக்கோ அதே பைக்கு வந்து குழந்தைகளுக்காகவும் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காகவும் இருக்குது, மேனுவலாகவும் இருக்குது. வேறு லெவலில் எல்லாமே ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபா வரைக்கும், காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா வரைக்கும், ஜீப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9500 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா வரையும் வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் அனுப்பி வச்சுருவாங்க. இந்த லாக்டவுனுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே டைரெக்டாக போய் வீட்டிலே போய் அசம்பல் பண்ணிட்டு கொடுத்து வந்துடுவாங்க. இந்த லாக்டவுன் டைமில் வந்து எங்கேயும் வெளியே போக முடியாத சுச்சுவேஷங்கிறதுனால உங்களுக்கு கொரியர் அனுப்பி வச்சுருவாங்க. அது எப்படிலாம் அசம்பல் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, கேட்லாகும் கொடுத்துருவாங்க. அந்த கேட்லாகை பார்த்து நீங்களே அசம்பல் பண்ணிக்கலாம். ஈஸியாகவே நீங்கள் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கீங்க, அவங்களே வந்து ஃபிட்டிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு அசம்பிள் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை இப்படி எனக்கு வேணாம் அப்படின்னீங்கன்னா ஈஸியாகவே நீங்களே அவங்க ஃபோனில் உங்களுக்கு அசம்பிள் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கேட்லாகோடையே வந்துடும். இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அதனால தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ அவங்க ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோஸ் எல்லாமே இவங்ககிட்டருந்து கஸ்டமர் வாங்கி அவங்களோட ரிவ்யூ ஃபோட்டோஸ் தான் நமக்கு அனுப்பியிருக்காங்க. எல்லோருமே ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது, எந்தவித கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கிற காரு, பைக்கு, ஜீப்பாக இருக்கட்டும் 1000 டிசைன்ஸ்க்கு மேலே அவங்க அவைலபிளாக வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு பேசிக்காகவே வண்டினா ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வண்டிகள்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க மூலிமா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் கிஃப்ட்டும் கொடுக்கலாம். பெரும்பாலும் பேரண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா வண்டியில் சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக இதில் சேஃப்டி வீல் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு கீழே விழுவுறதுக்கு சான்ஸே இருக்காது. சேஃப்டி வீலும் நீங்கள் வேணான்னு நினச்சிங்கன்னா கூட அதை நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்சு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ பைக்கை பற்றி பார்க்கலாம். இவங்களோட கலெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா எல்இடி ஃபிட்டிங்ஸோட சூப்பரான ஒரு லைட் எஃபெக்டோடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சேஃப்டி வீல் நேச்சுரல் டிசைனோட உங்களுக்கு அட்ராக்டிவாக கொடுக்குறாங்க. நைட் டைமில் லைட்டோட பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வண்டி மாதிரியே இருக்கும். இதோட பாடின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாஸ்டிக் அண்ட் மெட்டலில் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பேட்டரியும் அவைலபிளாக இருக்குது. 1, 2, 4 வரையும் ஒவ்வொரு காருக்கும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா வெஹிக்கிள்லேயும் மேனுவலும் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாதிரி நீங்கள் வண்டியை ஹேண்ட்லிங் பண்ணலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கண்ட்ரோல்லையும் அந்த வண்டி ரன் பண்ண முடியும். காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கோடையே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு காருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கார்லேயும் MP3 இருக்கும். அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இப்போ சாதாரணமாக ஒரு நீங்கள் காரு இல்லை பைக்கு மினிமம் ப்ரைஸில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எல்லா குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். எந்த வித டேமேஜும் இருக்காது, பார்க்கவே நீட்டாக இருக்கும். ஆனால் இதோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் மாடிஃபை ஆகும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பர்சன் உட்காந்து ரன் ஆகக்கூடிய அளவுக்கு ஸ்மூத்னஸ்ஸாக அந்த வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பர்சன் இந்த வண்டியில் உட்காந்துருக்காரு. இவ்வளோ வெயிட் அவர் தாங்கக்கூடிய வண்டியை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வண்டி வந்து வெயிட்டை தாங்குது. சூப்பராகவும் ரன் ஆகும். இவங்களோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைக்கோட ரேட் வந்து 4000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபா வரையும், காரோட ரேட் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா வரையும், ஜீப்போட ரேட் பார்த்தீங்கன்னா 9500 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு ரேஞ்சில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொரு ஃபீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் வண்டியோட குவாலிட்டியை பற்றி உங்களுக்கு கவலையே பட வேணாம். குவாலிட்டி வைஸ் சூப்பரான ஒரு கண்டிஷனில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட இருக்கிற காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், ஜீப்பாக இருக்கட்டும் எல்லாமே ஆன் ரோட்லேயும் சரி, ஆஃப் ரோட்லேயும் சரி எந்தவித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகக்கூடிய எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி வண்டியை நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அவங்க நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பி வச்சுருவாங்க. அசம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே வீட்டில் இருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கான கைட்லைன்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஒரு ஃபோன்லேயே உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. நீங்கள் ஈஸியாக அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவரே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவார். நீங்கள் ஈஸியாக இந்த வண்டியை வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.